What is up everyone and welcome back to Overdrive News Part 4. First நம்ம car news வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். First update என்னன்னா 2021 Renault Driveரோட updates. Renault Driveரோட பழைய மாடலே ஒரு நல்ல கார் தான், பட் இப்போ 2020 வேரியன்ட்ஸ்ல சில சேஞ்சஸ்லாம் பண்ணிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் சேஞ்ச் என்னன்னா ஸ்டியரிங்ல இப்போ வால்யூம் கண்ட்ரோல் அண்ட் ஃபோன் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் வந்து ஸ்டியரிங்ல மவுண்ட் பண்ணிருக்காங்க அண்ட் புதுசா டிரைவர் சீட் அட்ஜஸ்ட்மென்ட் சிஸ்டம் கூட கொடுத்திருக்காங்க. இதுதான் வந்து இன்டீரியர் ஃபீச்சர்ஸ். எக்ஸ்டீரியர் என்ன சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னா கலர் வந்து டியூல் டோன் ஃபினிஷ்ல கொடுத்திருக்காங்க. தட் மீன்ஸ் ரூஃப் லைன் ஒரு கலர்ல அண்ட் பாடி லைன் ஒரு கலர்ல. இதோட எக்ஸ்பெக்டட் பிரைஸ் வந்து 5.3 lakh rupees ex showroom. So let's see future updates என்ன வருதுன்னு. நெக்ஸ்ட் அப்டேட் வந்து என்னன்னா XUV 700 பத்தி. XUV 700 வந்து செப்டம்பர் 2021ல லான்ச் ஆவறதா சொல்லிருக்காங்க. இப்போ வந்து அதோட ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் அண்ட் புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு ஆன்லைன்ல. வெப்சைட்ல பாத்தீங்கன்னா XUV 700 கான பேஜ் ஓபன் ஆயிருச்சு புக்கிங்ஸ்க்கு. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 7 seater கார் with 2 liter petrol engine and 2.2 liter diesel engine. இதுல வந்து 6 speed manual and automatic transmissions ஓட வருது இந்த கார். நெக்ஸ்ட் அப்டேட் வந்து என்னன்னா Hyundai Creta ஓட பிரைஸ் வந்து இன்கிரீஸ் பண்ணிருக்காங்க. For the next time Hyundai Creta ஓட பிரைஸ் வந்து இன்கிரீஸ் பண்ணிருக்காங்க with immediate effect. இந்த காரோட பிரைஸ் வந்து 19,600 rupees வந்து டீசல் வேரியன்ட்க்கும் and 13,600 rupees வந்து பெட்ரோல் வேரியன்ட்க்கும் இன்கிரீஸ் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னா Citroen CC21 ஓட டெஸ்ட் மியூல் ஸ்பாட் பண்ணிருக்காங்க. earlier ஒரு 1 month before Citroen வந்து அவங்களோட C5 ஒரு SUV லான்ச் பண்ணாங்க. இப்போ 1 month later CC21 ஒரு காம்பாக்ட் SUV லான்ச் பண்ண போறாங்க. இது வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா 1.5 liter பெட்ரோல் இன்ஜின் with 5 speed gearbox ஓட ரிலீஸ் பண்றதா ரூமர்ஸ் கிளம்பி இருக்கு. சோ ஃபியூச்சர்ல என்ன நடக்குதுன்னு பாப்போம். நெக்ஸ்ட் அப்டேட் வந்து Isuzu VMAX பத்தி. Isuzu கம்பெனி வந்து BS4 மாடல் வரைக்கும் தான் இது வரைக்கும் இருந்தாங்க. பிகாஸ் கொரோனா பேண்டமிக்கால அவங்களால BS6க்கு மாற முடியல. இப்போ இந்த லேட் ஏப்ரல் மாசம் அவங்க வந்து BS6க்கு மாறி இருக்காங்க. அண்ட் வந்து அவங்க கார்ல சில பல சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க. முன்ன அவங்க கிட்ட 2.2 liter இன்ஜின் இருந்துச்சு. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா 1.9 liter இன்ஜினை மட்டும் தான் மெயினா வச்சுட்டு அதோட 6 speed automatic transmission கொடுக்கறாங்க with all the variants. Next moving to bike news. First update என்னன்னா 2021 Suzuki Hayabusa ஓட புக்கிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்தியால 2021 மாடல் Suzuki Hayabusa ஓட பிரைஸ் வந்து ரிவீல் பண்ணிருக்காங்க. அது வந்து 16.4 lakhs ex showroom. இந்த பைக் வந்து ஒரு லெகசி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு, Hayabusa ஓட லெகசியை. அண்ட் வந்து இந்த பைக்ஸ்ல ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கு, லைக் குவிக் ஷிஃப்டர், ஆட்டோ பிளிப்பர், க்ரூஸ் கண்ட்ரோல், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், வீலி கண்ட்ரோல், அந்த மாதிரி எல்லா விதமான ஃபீச்சர்ஸும் இருக்கு. இந்த பைக் புக்கிங்ஸ் கூட ஓபன் ஆயிருச்சு. இப்போ யாருக்காவது வேணும்னா அவங்க புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து கம்பெனி என்ன கிளைம் பண்ணிருக்குன்னா ஃபர்ஸ்ட் 101 பைக்ஸ் இன் இந்தியாவுக்கு சீட் கவுல் ஃப்ரீயா தராங்களாம். ஸோ மறக்காம எல்லாரும் அவைல் பண்ண ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னா ராயல் என்ஃபீல்ட் ஹண்டர் 350 ஸ்பாட் பண்ணிருக்காங்க. ராயல் என்ஃபீல்ட் ஹண்டர் 350 ஓட டிசைன் எப்படி இருக்குன்னா அதுல வந்து ஒரு டியர் டிராப் டேங்க் டிசைன் இருக்கு, பிளாக் அலாய்ஸ் இருக்கு, இதுல வந்து ஒரு அனலாக் ஸ்பீடோமீட்டர் இருக்கு, பட் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இருக்கு, இதுல ட்ரிப்பர் நேவிகேஷன் இருக்கு, அண்ட் வந்து இதோட சீட் வந்து சிங்கிள் சீட்டா இருக்கு. பட் அது வந்து சேம் 350cc இன்ஜின் யூஸ் பண்றாங்க வித் a more refined engine. நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னா ராயல் என்ஃபீல்ட் ஷார்ட் கன்னர் ஸ்பைக் பண்ணிருக்காங்க. ராயல் என்ஃபீல்ட் அவங்க 650 கேட்டகரியில இன்னொரு க்ரூசர் லான்ச் பண்றதா இருக்காங்க. அதோட பேர் வந்து ஷார்ட் கன். இந்த பைக்கோட டெஸ்ட் மியூல்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா இது வந்து ஒரு அப்ரைட் பொசிஷன் வைட் ஹேண்டில் பார்ஸ் இருக்க ஒரு க்ரூசர் பைக். இதோட ஃபுட்பெக்ஸ் பாத்தீங்கன்னா ஃபார்வர்ட் செட் ஃபுட்பெக்ஸ், இதுல வந்து USD ஃபோக்ஸ் இருக்கு அண்ட் நிறைய ஒரு க்ரூசர் பைக்கான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல நம்ம இன்னும் ஸ்பைஸ்லாம் வந்துச்சுன்னா அதுல இருந்து பார்ப்போம் என்ன அப்டேட்ஸ் வருதுன்னு. நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னா ஹாண்டால NX200 ஒரு பைக் வந்து இந்தியாக்காக ட்ரேட்மார்க் பண்ணிருக்காங்க. ஹாண்டா வந்து NX200 வந்து ஹீரோ எக்ஸ்பல்ஸ் 200க்கு ஒரு ரைவலா வந்து லான்ச் பண்றதா இருக்காங்க. இந்த பைக் ஒரு அட்வென்ச்சர் கேட்டகரி பைக் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா லாங் டிராவல் சஸ்பென்ஷன் இருக்கு, ஹை கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கு, டேங்க் கொஞ்சம் பெருசா இருக்கு அண்ட் லக்கேஜ் கேரி கெபாசிட்டியும் இருக்கு. சோ இப்போ 200cc கேட்டகரியிலயுமே ஹீரோ எக்ஸ்பல்ஸ் 200க்கு ஒரு ரைவல் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. சோ ஃபியூச்சர்ல அது என்னன்னு பார்ப்போம். லாஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா Suzuki Gixxer 250 அண்ட் SF 250 வந்து Suzuki ரீகால் பண்ணிருக்காங்க. Suzuki வந்து அவங்களோட 199 பைக்ஸ் that includes Gixxer 250 and SF 250 வந்து ரீகால் பண்ணிருக்காங்க. ஏன்னா அதுல வந்து சில பல டிஃபெக்ட்ஸ் இருக்கு. கம்பெனி என்ன கிளைம் பண்ணலாம், இதுல வந்து இம்ப்ராப்பர் பிளேஸ்மெண்ட் ஆஃப் பேலன்ஸ் ஷாஃப்ட் இருக்கிறதுனால வைப்ரேஷன்ஸ் நிறைய வரதுனால தான் நாங்க பைக்கை ரீகால் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ லெட்ஸ் இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்ட்டு. பட் வந்து கம்பெனி இன்னும் என்ன கிளைம்ஸ் பண்ணுதுன்னா இந்த பேலன்சர் ஷாஃப்ட் ஒழுங்கா பிளேஸ் ஆகாததுனால இன்ஜினுக்கு எந்த விதமான ஹார்மும் இல்லை. ஸோ எந்த கஸ்டமர்ஸும் பயப்பட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீகால் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது வந்து எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு.
So that was all for today's video. Hope you guys like it. If you like it, do hit the like button. Do subscribe to the channel. I will see you in a new video.